Today we are going to discuss about thermal conductivity derivation. Thermal conductivity. Thermal means heat. Conductivity means conduction of heat here. So thermal conductivity means ability of the material to conduct the heat. This diagram is the metal rod. This one is metal rod. One end of the rod is A. Another end of the rod is B. Its temperature is T. The end B temperature is T minus DT. This NA is in the field of high temperature and NB is in the low temperature field. Then the whole length or the distance we have to mark this one as lambda. So these all are the explanations. A and B are the A and B are the two cross sections. End A the temperature is T, NB the temperature is T minus DT, and A to B the heat can flow from this end A to B by the free electrons, because this metal rod have a lot of free electrons. And then the electrons near the end A, so the energy can transfer from end A to B. So the electrons near the end A lose its energy and the end B gain its energy. Then the derivative part, at the end of A the kinetic energy, generally we know that half mv square. For this case, with a temperature term, we have to use this one as 3 by 2 kT. This K is the Boltzmann constant, and at the B end, the same temperature, the temperature will be written as, instead of T, you can write here T minus DT. Then the excess of energy, this first one minus second one, 3 by 2 kT minus 3 by 2 kT minus DT, and rearranging that, then these two terms will be cancelled. We have this term only. Excess energy from A to B. So from the end A to B, what is the excess energy we have to find? For that, totally six directions. You know, X minus X, Y minus Y, Z minus Z. So we have to use six directions. So 1 by 6 into N into V. N is the conduction electron. And V is the velocity. 3 by 2 k dt already we determined here, and we have to multiply this 1 by 6 nv into the result of this, and we get 1 by 4 nv k dt. The deficient energy from B to A, now we found only A to B, here we have to find B to A. So the final term will be in the opposite direction, so minus we have to put here. Amount of heat energy Q we have to find, that's nothing but this end A to B minus end B to B. B to A. So 1 by 4 nvk dt minus of this minus, we get this one result as 1 by 2 nvk dt. Already we know the Q formula. Q is equal to ka dt by dx into t. Substitute that value. Instead of dx we have to write lambda. A and t will be 1 unit time and area. So we have to write k dt by lambda. When you substitute this k dt by lambda here, you can get this. And dt dt cancel, we are having 1 by 2 nvk lambda. Lambda comes to this side. So lambda, instead of lambda we have to put tau v. We know this formula also. Finally we get k is equal to 1 by 2 nv square k tau. This is the derivative part explanations. And what all are the steps here we followed means, once again we just recall, ke means kinetic energy. Kinetic energy at the end A minus at the end B. This is the first end A, this is the first end A, this one is the end B. So this one minus this, that is the first step that gives excess energy. This next we have to find out, this is the one for A to B. Next we have to find B to A, that is a deficient energy. Then we have to find that Q is nothing but the excess minus deficient, we get this. And finally substitute Q value and the lambda value, we get the result of this K. தெர்மல் கண்டக்டிவிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மெட்டீரியல் எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு எபிலிட்டி இருக்குது ஹீட்டை கண்டக்ட் பண்ணுறதுக்குங்கிறத சொல்கிறது தான் தெர்மல் கண்டக்டிவிட்டி. இது வந்து ஒரு மெட்டல் ராடு, அதில் ஒரு எண்டு ஏ இன்னொரு எண்டு பி. இந்த எண்டில் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, இங்கேருந்து தான் இங்கே ஃப்ளோ ஆகுது. ஸோ திஸ் இஸ் ஹை டெம்பரேச்சர், இங்கே லோ டெம்பரேச்சர் இருக்குது. இங்கே டெம்பரேச்சர் டி, இங்கே டெம்பரேச்சர் டி மைனஸ் டிடி. இப்போது ஃபஸ்ட்டு எண்டு ஏல கைனடிக் எனர்ஜி வந்து 3 பை டூ கேடின்னு போடுறோம். முன்னாடி நம்ம கைனடிக் எனர்ஜி ஹாஃப் எம்பி ஸ்கொயர் போடுவோம். இங்கே டெம்பரேச்சர் வச்சு எழுதுறதுக்கு நம்ம 3 பை டூ கேடின்னு எழுதுகிறோம். எண்டு ஏக்கு போட்டோம், இதே மாதிரி எண்டு பிக்கு போடணும்.
அது டிக்கு பதிலாக இங்கே டி மைனஸ் பிடின்னு போடுறோம், எக்ஸஸ் எனர்ஜி கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் மைனஸ் செகண்ட் ஈக்குவேஷன் போடுறோம். அப்போ நமக்கு ரிசல்ட் இந்த மாதிரி கிடைக்குது. ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆகுது, இந்த ஒரு டேர்ம் கிடைக்கும். எக்ஸஸ் எனர்ஜி வேணால் ஆறு டைரக்ஷனுக்கும் அதோட கரண்ட் ஹீட் கண்டக்ஷன் அண்டு அதோட வெலாசிட்டி என்ன எலக்ட்ரானுக்குங்கிறத வச்சு 1/6 என்வியால் இந்த ஃபைனல் ப்ராடக்டை மல்டிப்ளை பண்ணுறோம். இந்த 1/4 என்வி கேடிடி கிடைக்குது. இது வந்து ஏ டு பிங்கிற எண்டுக்கு. இப்போ பி டு ஏ எண்டுக்குனா மைனஸில் போடணும், இந்த ரிசல்ட் அப்படியே மைனஸில் போடணும். கியூ வந்து அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி ஃபைன் பண்ணுறோம். அதுக்கு வந்து 1/4 என்வி கேடிடி மொதல் கண்டுபிடிச்சது ஏ டு பி மைனஸ் பி டு ஏ போட்டோம்னா இது கிடச்சிரும். அப்புறம் இந்த கியூவோட ஜென்ரல் வேல்யூ நமக்கு தெரியும், இதான் கியூஸ் ஈக்குவல் டு கேஏடிடி பை டிஎக்ஸ் இன்டூ டி, ஜென்ரல் ஃபார்முலா. இதில் ஏரியா டைம் ரெண்டு யூனிட்டு யூனிட் வேல்யூ, அதனால 1 1 போட்டுரும். அப்புறம் நமக்கு மீதி இருக்கிறது கேடிடி மட்டும் கே இன்டூ டிடி டிஎக்ஸ் பதிலாக இங்கே நம்ம லென்த் ஆஃப் த ராட் வந்து லேம்டான்னு யூஸ் பண்ணுறோம், அதை போடுறோம். அப்புறம் இந்த லேம்டா வந்து நமக்கு ஜென்ரல் ஈக்குவேஷன் முன்னாடியே தெரியும், அதை டவ்வின்னு வச்சு எழுதலாம், அதனால் அதையும் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபைனலாக நமக்கு கியூ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி லேம்டா வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் ரிசல்ட் இது கிடைக்கும். இது ஈஸி ஸ்டெப்ஸ் எப்படின்னா, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் இதை ஈஸியாக அப்படின்னா, கைனட்டிக் எனர்ஜியை வந்து ஏங்கிற எண்டில் கைனட்டிக் எனர்ஜி என்ன, பிங்கிற எண்டில் என்ன, அதனால் ஏ மைனஸ் பி மொதல் கண்டுபிடிக்கணும். அது வந்து எக்ஸஸ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த எக்ஸஸ் எனர்ஜி வந்து ஏ டு பிக்கு நம்ம ஓவரால் எல்லா டைரக்ஷன் பார்க்குறதுனால இந்த எக்ஸஸ் எனர்ஜியை 1/6 மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கிறோம், 1/6 என்வியால். இது ஏ டு பிங்கிற எண்டுக்கு. இதே மாதிரி பி டு ஏ கண்டுபிடிக்கணும். பி டு ஏ கண்டுபிடிச்சிட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ என்னென்னா, முதல்ல கைனடிக் எனர்ஜி ஏ கண்டுபிடிக்கிறீங்க, அப்புறம் பி கண்டுபிடிக்கிறீங்க. அந்த இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஏலேருந்து பி மைனஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் எனர்ஜி கிடைக்கும். அந்த எக்ஸஸ் எனர்ஜி 1/6 என்வியால் மல்டிப்ளை பண்ணியிருக்கீங்க. இப்போ இதே மாதிரி நம்ம பி டு ஏங்கு போடுறோம், அந்த பி டு ஏ தான் டெஃபிஷியன்ட்டு. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, கியூங்கிறது இது நமக்கு கியூங்கிறது அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி. இந்த அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, நம்ம கண்டுபிடிச்ச ஏ டு பி எண்டு மைனஸ் பி டு ஏ எண்டை போட்டோம்னா வேல்யூ கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஜென்ரலாக கியூக்கு ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும், அதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். லேம்டாக்குரிய ஃபார்முலா தெரியும், சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபைனலாக நமக்கு தெர்மல் கண்டக்டிவிட்டி கே கிடச்சிரும். தட்ஸ் இட். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், இந்த எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி தெர்மல் கண்டக்டிவிட்டிலாம் வச்சு தான் நம்ம வந்து ஓம்ஸில் வந்து வெரிஃபிகேஷனுக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து வைட்மேன் ஃப்ரான்ஸ்லாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம வந்து இந்த கிளாசிக்கல் தியரி யூஸ் பண்ணி படிச்சுட்ருக்கோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளோதான், தட்ஸ் ஆல்.